பாரப்படுத்துதோ அதெல்லாம் உதறுங்க, உதறி தள்ளுங்க. அந்த எபிரேயர் 12:1 பாருங்க. உதறுங்க, உதறி தள்ளுங்க என்ற ஆண்டவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில எதெல்லாம் இருக்குதோ, எதெல்லாம் உங்களை நெருக்குதோ அதெல்லாம் உதறுங்க. இந்த மத்தியான வேளையில யாரெல்லாம் என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை, பாரமா தோணுகிற கவலைகளை, சஞ்சலங்களை, என் கட்டுகளை, என் அவமானங்களை நான் எண்ணாம எனக்கு முன்னே வைக்கப்பட்டிருக்கிற அந்த சந்தோஷத்தை நான் நினைத்து ஓடுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சந்தோஷம் உங்க மேல நிரம்பட்டும். சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே.